ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு வந்து இந்த கிளச்சை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரில. இது வந்து லேர்னர்ஸ்க்காகவே நம்ம ஸ்பெஷலாக சொல்கிற விஷயந்தான். லேர்னர்ஸ் என்ன பண்ணணும்னா, கிளச்சை வந்து அழுத்தும் போதோ இந்த டோ இருக்கு இல்லைங்களா, அந்த டோவில் தான் அழுத்தணும். விடும் போதும் ஹீல் சப்போர்ட் வச்சு மெதுவாக 1 2 3 4 இது எங்கே வந்து இந்த பைண்டிங் ஆகுதோ, இன்ஜினும் பாடியும் எங்கே பைண்டிங் ஆகுதோ அதுதான் பாயிண்ட் 2. ஸோ ஒரு முறை நீங்கள் கிளச் அழுத்தும் போதோ இந்த டோவில் வச்சு அழுத்திட்டு கீழே ஹீல் சப்போர்ட் வச்சு மெதுவாக அந்த செப்பலில் வந்து அந்த லிவர் வந்து ஸ்வைப் ஆகணும். அகெயின் டேக் பொசிஷன். இந்த மாதிரி நீங்கள் கிளச்சை விட்டது தான் இந்த ஃபுல் லெக்கு வேலை செய்யாது. நீங்கள் இந்த மாதிரி அந்தத்தில் எப்படியே கிளச்சை விட்டிங்கன்னா உங்களுக்கு லெக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஈவன் எத்தனை வருஷம் வண்டி ஓட்டினாலும் உங்களுக்கு பெயின் இருக்கும். ஸோ இன்னொரு முறை சொல்கிறேன், டோவில் வந்து கிளச்சை அப்படி அழுத்திட்டு கீழே ஹீல் சப்போர்ட் வச்சு 1 2 3 4 இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்ஜின் ஆஃப் ஆகாது. அப்புறம் ஃப்யூச்சரில் நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் கிளச்சை விட்டுக்கலாம். தேங்க்யூ.